ஹாய் வர்ஸ், வெல்கம் பேக் டு வடுகை 360 சேனல். இது உங்கள் ஹெல்பேம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நிறையா பேர் வந்து இன்னைக்கு ஐபிஎல் முடிஞ்ச தருவாயில் வந்து நிறையா பேர் வந்து வீட்டில் நிறையா பேட் வாங்கணும், க்ளோஸ் வாங்கணும், கிரிக்கெட் கிளப்புக்கு போகணும்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து தன் கிட்ஸுகளுக்கு வந்து ஒரு முக்கியமாக ஒரு மும்முரமாக ஒரு தேடிட்டு இருப்பீங்க. அதே சர்பம் வந்து வாங்கி கொடுத்த பேட் வந்து ஹேண்டில் உடஞ்சிருக்கும், பேட் ரெண்டாக உடஞ்சிருக்கும். இது எப்படி வந்து ஒட்டுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பீங்க. அவங்களுக்காண்டு இந்த வீடியோவானது சமர்ப்பணம். எங்கள் வீட்டில் என்னோடய பையனோட பேட்டானது நம்பர் 3 பேட்டு உடஞ்சிருச்சு. அதை ஒட்டுறதுக்காண்டி நானே ஒரு ஹேண்டில் வாங்கிட்டு வந்து அதை செதுக்கிட்டுக்கிறேன் உளியை வச்சு. செகண்ட், அதை ஒட்டுறதுக்கு வந்து ஃபெவிகால் வாங்கி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே வந்து சுற்றுறதுக்கு வந்து நூல்கண்டு இருக்குது. இது வந்து அரக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு டூல். இதை வச்சு தான் நம்ம வந்து இந்த ஹேண்டில் வந்து மிக கச்சிதமாக செதுக்கி உள்ளே வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து கேண்டில் உடஞ்ச பேட் தனியாக இருக்குது, ஹேண்டில் தனியாக இருக்குது, ஒட்டுறதுக்கு ஃபெவிகால் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து லெவல் பண்ண அரக்கு என்று சொல்லக்கூடிய ஃபைல் இருக்குது. இது வந்து மேலே ஒட்டுற நூல்கண்டு இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபெவிகால் ஒரு 75 ருபீஸ், நூல் ஒரு 20 ரூபா, ஹேண்டில் ஒரு 35 ரூபா டு 40 ரூபா, இவ்வளோ தான் ஆகும். நீங்கள் ஒரு மரக்கடையில் போய் போனீங்கன்னா இட் வில் கம் 200 to 400 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த 200 ருபீஸ் எப்படி சேவ் பண்ணுறதுக்காண்டி நம்ம இந்த வீடியோவானது போட்டிருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஹேண்டிலோட 2 பக்கம் வந்து ஃபெவிகாலை வச்சு நல்லா அப்படியே கேப்பே தெரியாத அளவுக்கு நீங்கள் நல்லா ஃபெவிகால் அப்ளை பண்ணிடணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி இன்சைடும் நல்லா வந்து கேப்பே தெரியாத மாதிரி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணுவோம். ஃபெவிகால் வந்து கையில் ஒட்டும், அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. தனியாக நார்மல் வாட்டரை வச்சு நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணாலே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபெவிகால் வந்து உறிஞ்சிட்டு வரக்கூடிய தன்மை தான். அதனால் வந்து நீட்டாக வந்து அப்ளை பண்ணிடணும். அதுக்கப்புறம் குழந்தைகள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஃபெவிகால் வந்து கொடுக்கக்கூடாது. வாயில் வச்சுட்டாங்கன்னா அது கொஞ்சம் டேஞ்சரு. அதனால் வந்து நீட்டாக கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணால் சாலை சிறந்தது. ஓகே, இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம அப்ளை பண்ணியாச்சு ஃபெவிகால் வந்து. ஸோ ஒரு 2 மினிட்ஸ் 1 மினிட் வந்து ஏரில் ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே வந்து அந்த இதில் வந்து இல்லை இன்சர்ட் பண்ணணும். அது கரெக்டாக இன்சர்ட் ஆகிருக்கா இல்லை கரெக்டாக இன்சர்ட் ஆகலையான்னு நீங்கள் வந்து கரெக்டாக வியூஸ் பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து ட்ரை பண்ண க்யூரிங் பண்ண வைக்கணும். அப்படி இல்லைன்னா அது கோணலாக வந்து அசம்பிள் ஆகிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் கட் பண்ணி ஒட்டச்சி எடுக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். இது மாதிரி நீங்கள் வந்து நல்லா ஃபிட் பண்ணிக்கிட்டு கையில் ஒரு டூல் வச்சுக்கிட்டு சரியான சமயத்தளம், சரியான அளவுல, சரியான விகிதாசாரத்தில் வந்து அந்த ஹேண்டில் ஆனது அந்த பேட் இன்சைடு வந்து நல்லா பொருந்தி இருக்கணும். அப்படி பொருந்தி இல்லைன்னா அது என்ன ஆகுதுன்னா அது வந்து கோணலாக அசம்பிள் ஆகக்கூடிய ஒரு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம திருப்பி வந்து அதை வந்து உடச்செடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி நீங்கள் முன்னாடியே வந்து கரெக்டாக மிக நேர்த்தியாக அதை வந்து நீங்கள் பொறுத்துட்டிங்கன்னா எந்தவித ரீஒர்க்கும் கிடையாது. ஈஸியாக வந்து நம்ம வந்து வேலையை முடிச்சுட்டு வெளியே வந்துக்கிட்டே இருக்கலாம். பட் இதில் வந்து டைம் ஆகுது, இதில் வந்து எனக்கு பண்ண தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா பின்னாடி வந்து ஹேண்டிலோட லொக்கேஷன் வந்து மாறி இருக்க சான்ஸ் இருக்கக்கூடும். நீங்கள் ஐ நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பேரபலிக்காக இருக்கணும், இல்லை நிறைய நேர்கோட்டில் இருக்கணும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் வளைஞ்சி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கையில் ஒரு கூழ் வச்சுக்கிட்டு லைட்டாக வந்து லெவல் பண்ணி நேர்கோட்டில் கொண்டு வருவது மிக மிக சிறந்தது. அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு 5 to 6 மினிட்ஸ் கையில் வச்சோடனே லைட்டாக ட்ரை ஆகி செட் ஆயிரும். ஓகே, க்யூரிங்க்கு ஸ்டார்ட் ஆகிரும். அந்த தருவாயில் வந்து எங்கெல்லாம் கேப்ஸ் இருக்குதோ, எங்கெல்லாம் ஓட்டைகள் இருக்குதோ அதில் வந்து நீங்கள் ஏற்கனவே அந்த கட் பண்ணும்போது இருந்த மரத்தூள்களை வைத்து அதை உள்ள வந்து ஃபில் பண்ணி அடைக்கணும். ஓகேவா? அப்படி அடைக்காமல் விட்டிங்கன்னா அங்கே வந்து ஹோல் மாதிரி விழுந்துடும். அப்புறம் மேலே வந்து நூல்கண்டு சுற்றும் போது அந்த இடம் வந்து கொஞ்சம் டொப்பையாக தெரியும். ஏற்கனவே நீங்கள் கட் பண்ணி வச்சு அந்த தூள், அந்த சிப்பப்லாம் இருக்கும், அதெல்லாம் பிறக்கி வச்சுக்கிட்டு எங்கெங்கெல்லாம் கேப்ஸ் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து கரெக்டான சிப்பப் எடுத்து அதை இன்சர்ட் பண்ணி அடைக்கணும். அதை நான் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்படி அடைக்காமல் விட்டிங்கன்னா ஹேண்டில் வந்து விளாடும் போது லூஸ் ஆக ஒரு சான்ஸ் இருக்குது, இல்லை ஹேண்டில் வந்து பிரேக் ஆக சான்ஸ் இருக்குது, இல்லை ஹேண்டில் வந்து உடைய சான்ஸ் இருக்குது.
அதை அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி நம்ம இந்த ஃபைனூட்டாக ஒர்க்கை நம்ம பண்ணணும். பண்ணி முடிச்சுட்டு எங்கெங்கெல்லாம் கேப்ஸ் இருக்குது, எங்கெங்கெல்லாம் அந்த ஃபில் பண்ண வேண்டிய இடம் இருக்கும், நல்லா 1 or 2 டைம் நல்லா கிளியராக தரவாக பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்யூரிங் பண்ணிங்கன்னா மிக மிக சிறந்தது. பாருங்கள், இப்போ ஹேண்டில் வந்து நல்லா கரெக்டாக ஃபிட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து உள்ளே பேக்கப் கொடுத்துருக்குறோம். உள்ளே வந்து அதுக்கப்புறம் எல்லா பக்கம் வந்து ஃபெவிகால் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து க்யூரிங்கை பற்றி யோசிக்கணும். எடுத்தனே உள்ளே சொருகிட்டு அப்படியே எடுத்து க்யூரிங் மீன் வச்சுட்டா பேட் வந்து கரெக்டாக நேர்த்தியாக வராது. ஓகே, கொஞ்சம் டைம் இழுக்கும். கொஞ்சம் நேர்மையாக நேர்த்தியாக நீங்கள் வந்து அதில் மைனூட்டான வேலைகள் இங்கே தான் இருக்குது. லைட்டாக ஹேண்டில் திரும்பிட்டாலோ லைட்டாக டேப்பராக வந்துட்டாலோ பேட் வந்து கரெக்டாக நேர்த்தியாக வராது. பாருங்க, ஒரே பேரபலிக் லைன்லையும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது. நீங்களே பார்த்தா உங்களுக்கு தெரியும். பட் மேலே ப்ரொஜெக்ஷன்ஸ் தான் இருக்குது. அந்த ப்ரொஜெக்ஷனை பற்றி கவலைப்பட தேவையில்லை. வரக்கூடிய அப்டேட்டில் வந்து அதை எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இவ்வளோ விளக்கு பண்ணி முடிச்சுட்டு ஒரு 5 to 6 மினிட்ஸில் வந்து அதை வந்து நம்ம கையிலே வச்சுருக்கணும். கீழே வச்சிடக்கூடாது. கீழே வச்சா அதை உருகிட்டு வெளியே வந்துடும். அதனால் கையிலே வச்சுட்டு அந்த க்யூரிங் டெம்பரேச்சர் க்யூரிங் ஸ்டேஜ் உங்களுக்கு ஃபீல் ஆகும், ஹேண்டில் வந்து ஃபிட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த தருவாயில் தான் நீங்கள் வந்து ஃப்ளோரில் வந்து நல்லா சமதளத்தில் வந்து க்யூரிங் பண்ணுறதுக்கு வைக்கணும். அப்படி வைக்காமல் நீங்கள் வந்து படுக்க வச்சிட்டீங்களோ, அப்படி சின்ன பசங்க ஏறி மிதிச்சிட்டாங்களோ மறுபடிக்கும் வந்து லொக்கேஷன் வந்து சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். 2 செங்கல் 2 வுட்டுக்கு இடையில இதை வந்து வெர்டிக்கலாக நிற்க வச்சுட்டு ஹேண்டிலுக்கு இடையில வந்து அந்த ஹைட்டுக்கு அளவாக பேக்கிங் கொடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக வந்து நின்றுக்கிறோம். ஒரு ஜஸ்ட் ஒரு 4 to 5 hours ஃபெவிகாலோட க்யூரிங் டைம். நீங்கள் வந்து வெயிலில் வச்சிங்கன்னா ஜஸ்ட் 2 to 3 hours தான். ஸோ நைட்டில் நான் வச்சுருக்கிறேன். இது ஆல்மோஸ்ட் ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே க்யூர் ஆகிட்டே இருக்கும். அடுத்த நாளைக்கு நம்ம வந்து அடுத்த ஒர்க்கை பார்க்க போகிறோம். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து க்யூர் ஆயிடுச்சு. க்யூர் ஆன பின்னாடி பார்த்தீங்கன்னா பேட் வந்து இந்த கண்டிஷனில் இருக்குது. ஸோ அந்த பேட்டில் உள்ள ஃபெவிகால் ஃபுல்லாக ட்ரை ஆகி இப்போ வந்து ஹேண்டில் தனியாக தெரியும். அந்த ஹேண்டிலோட ப்ரொஜெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ அப்படியே அழகாக தெரியும். அதுக்கப்புறம் ஹேண்டிலோட அளவு பார்த்திங்கன்னா அளவு வச்சு நீங்கள் தனியாக ஆக்ஸ் ஆஃப் பிளேடை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஹேண்டிலோட ப்ரொஜெக்ஷன்ஸை எப்படி அவாய்ட் பண்ணுறது, ஏற்கனவே ஒரு டூல் வச்சுருந்தோம். அதாவது ஃபைல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டூல் வச்சுருந்தோம். அதை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து அந்த இடத்துல வந்து நல்லா டேப்பராக ஃப்ளாட்டாக வந்து ஃபைல் பண்ணிகிட்டே இருக்கணும். கை கொஞ்சம் பெயின் வரும். அதெல்லாம் நீங்கள் புல்படுத்தாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா கடைசியில் வந்து அந்த பேட்டோட சர்ஃபேஸ், பேட்டோட பேராபலிக் சர்ஃபேஸுக்கு வந்து அது வந்து நைட்டாக வந்து மெட்டீரியல் ரிமூவ் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், பொசிஷன் வந்து எவ்வளோ அழகாக வந்து கையிலே ஃபைல் பண்ணி மேட்ச் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி எல்லா பிளேஸ்லேயும் உள்ள அந்த ப்ரொஜெக்ஷன்ஸை வந்து அப்படியே ஃபைலை வச்சு தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா இப்போ பேட்டு பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபினிஷ்டு ஸ்டேஜுக்கு வந்துருக்கும். பாருங்கள், 2 பக்கம் வந்து 7 நேர்த்தியாக அப்படியே வந்துருக்கு. பாருங்கள், 2 பக்கம் உள்ள அந்த ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஃபைல் பண்ணி நீட்டாக எடுத்தாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் ஹேண்டில் வந்து பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகிருக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஹேண்டில் வந்து பர்ஃபெக்டாக அப்படியே ஃபிட் ஆகிருக்கு. எக்ஸ்ட்ரா உள்ள மெட்டீரியல் அனைத்தையுமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த நூல்கண்டை வச்சு மேலே சுற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மரத்தூளை வச்சு என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, இருக்கிற கேப்ஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். பாருங்கள், ஏற்கனவே லைட்டாக சின்ன ஓட்டையாக இருக்குது பார்த்திங்களா. அந்த ஓட்டையெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபெவிகாலில் கையில் எடுத்துக்கிட்டு மரத்தில் டிப் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு யூனிஃபார்மாக கவர் ஆகிரும். கேப் இல்லாத சர்ஃபேஸ் மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்துடலாம். இதுக்கு க்யூரிங் பண்ண தேவையில்லை. இதுக்கு க்யூரிங் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது க்யூரிங் பண்ணாமல் அப்படியே ஃபெவிகாலில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நூல்கண்டை சுற்ற ஆரம்பித்த உடனே கரெக்டாக வந்து கிரிப்பாக ஒட்டிக்கிறோம். பட் அதுக்கு முன்னாடி நூல் சுற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தூளை வச்சு கண்டிப்பாக ரீஃபில் பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணவில்லை என்றால் அங்கங்கே அப்படியே ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையை வந்து நம்மளால் வந்து மறுபடியும் அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அதனால் வந்து இந்த மரத்தூள்லாம் ஃபைல் பண்ணும்போது கீழே விழுந்த மரத்தூள் அனைத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ரீஃபில் பண்ணணும். ஓகேங்களா, அதான் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நூலும் சுற்றி முடிச்சிட்டேன்.
சுற்றி முடிச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்த்தியான ஒரு கிரிக்கெட் பேட் ஆனது இப்போ தயார் நிலையில் உள்ளது. இதை வச்சு நீங்கள் விளாடலாம். கிட்ஸுகளுக்கு நீங்கள் 2000-3000 ருபீஸ் போட்டு புது பேட்டு வாங்குறதுக்கு பதிலாக ஜாஸ்ட் ஒரு 1500 ருபீஸ் போட்டு புது பேட்டு வாங்குறதுக்கு பதிலாக ஜாஸ்ட் 150 ருபீஸில் வந்து ரிப்பேர் பண்ணி கொடுத்து அதே பேட்டை நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த அப்டேட் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சதுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல உன்னதமான அப்டேட்டுகளை உங்களிடம் தொகுத்து வழங்குவதில் உங்களின் நான் வடுகை முன்னித் தருவதில் சேனல். பை பை, see you, take care.